ஹேண்ட் அண்ட் பாஸ் அணியிருக்கும் மாலை வணக்கம் எல்லாரும் இருக்கீங்க. நீங்க எல்லாருமே நல்லா இருப்பீங்க நான் நம்புறேன். நானும் நல்லா இருக்கேன். ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல இந்த மாதிரி உட்காந்து ஒரு ஃப்ரேம்குள்ள பேசுறது இப்பதான் அப்படின்னு நினைக்கிறேன். பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், என்னுடைய வீட்டுல தான் இருக்கேன். குக்கிங் விளாகோ இல்ல லைஃப் ஸ்டைலோ கிடையாது. எஸ், பஸ் ரிவ்யூ தான். அதனால கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. டிராவலோ இதை எக்ஸ்ப்ளோரோ பண்ண போறது. அது எப்படி தெரியுங்களா நீ வீட்டுல இருந்தே பஸ் ரிவ்யூ பண்ணுவ அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி டிராவல் பண்ண ஃபர்ஸ்ட் எவர் ஆம்னி பஸ் ஜர்னி அதை வந்து ஒரு ரன் த்ரூ ஸ்டோரி மாதிரி சொன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த விளாக் வந்து ஆக்சுவலா பண்றேன். கரெக்டா எப்ப டிராவல் பண்ணேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 10th ஆனுவல் லீவ் அப்பதான். அதுக்கு முன்னாடி தான் வந்து பாத்தீங்கன்னா நான் என்னுடைய ஃபேமிலியோட தான் மோஸ்டா டிராவல் பண்ணுவேன். வீட்டுல கம்ஃபர்ட்டுக்காக என்ன பண்ணுவாங்க, ட்ரெயின்ல தான் மோஸ்ட் ஆஃப் த டைம்ஸ் புக் பண்ணுவாங்க. தட்கல் கொட்டதே சீட்ஸ் கிடைக்குதா அப்படின்னா எஸ்சிடிசி இல்ல டிஎன்எஸ்டிசில போவேன். பட் எனக்கு சின்ன வயசுல பாத்தீங்கன்னா பஸ் வேணா தெரியும் இந்த மாதிரி ஆம்னி பஸ்ஸஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு. ஃபார் எக்ஸாம்பிள் கேபிஎன், பர்வீன், ரதிமீனா, டாட், விவேகம் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். 10th குவார்டர்லி லீவ் அப்ப என்ன ஆச்சு, நான் கோயம்பேட் போயிருந்தேன் என்னுடைய ஃப்ரெண்டை பிக்கப் பண்றதுக்கு. அந்த எம்டிசி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு 500 மீட்டர்ஸ் தள்ளி ஃபுட்பாத்ல நடந்து போயிட்டு இருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆம்னி பஸ் சர்ன்னு வந்து லெப்ட் பட்டுன்னு கட் அடிச்சாங்க. ரிவர்ஸ் ஆக்ஷன் எடுத்து நிப்பாட்டினாங்க. ஓகே படத்துல நம்ம ஸ்னேகா மேடம் என்ட்ரி கொடுக்கும்போது சந்தானம் சாரும் உதயநிதி சாரும் வந்து இப்படி எழுந்து வாவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் அந்த பஸ்ஸை பார்த்தோன்னே இருந்தது. அவங்களுடைய டெர்மினல் வந்து பாத்தீங்கன்னா பஸ் ஃபேன்ஸ்க்கு ஒரு பாரடைஸ். வெரைட்டி ஆஃப் பஸ்ஸஸ் இருக்கும். வால்வோ, மெர்சிடிஸ் பென்ஸ், டாடா அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவங்களுடைய பஸ் வந்து எந்த ஊருக்கு போகுதோ அந்த ஊர்ல என்ன ஃபேமஸோ அந்த ஃபேமஸான திங்க பஸ் எக்ஸ்டீரியர்ல ஸ்டிக்கரிங் மாதிரி பண்ணி வச்சிருப்பாங்க. பஸ் ஃபேன்ஸ் மட்டும் இல்ல, நார்மலா ஆம்னி பஸ்ல டிராவல் பண்ற பேசஞ்சர்ஸ்க்கே வந்து இந்த பஸ்ல ஒரு நாள் டிராவல் பண்ணோம் அப்படின்னு ஆசையா தான் இருக்கும். ஃப்ரூட்ஃபுல் மெமரியா தான் அந்த டைம்ல தான் வந்து இருந்தது. இந்த பஸ் எந்த ஊருக்கு போனாலும் பரவாயில்ல, நம்ம சொத்தை வித்தாது இந்த பஸ்ல டிராவல் பண்ணோம் அப்படின்னு முடிவு பண்ணேன். நான் 10th படிச்சது வந்து 2016 to 17 பேட்ச். அந்த டைம்ல மத்த ஆம்னி பஸ்ஸஸ் பார்க்கும்போது இவங்க வந்து எல்லாரையும் டாமினேட் பண்ணாங்க. ஒவ்வொரு ஊர்லயும் எல்லா ஆம்னி பஸ்ஸும் அவங்களுடைய காலடி தடத்தை பதிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ஆல்ரெடி அவங்களுடைய காலடி தடத்தை பதிச்சிட்டாங்க. எஸ், கேஜிஎஃப் டைலாக் தான். தமிழ்நாட்டுல இந்த கிங் ஆஃப் ஸ்கானியா பஸ்ஸஸ் அப்படின்னு சொல்லலாம். இவங்க மோஸ்ட் ஃபேவரட் SRM டிரான்ஸ்போர்ட்ஸ் தான். அப்படியே டைம் ஓடிச்சு. 10th எக்ஸாம் முடிஞ்சது. 10th ரிசல்ட் அப்ப ஊர்ல தான் நான் இருந்தேன் ஆக்சுவலா கும்பகோணம்ல. ரிசல்ட் இந்த மறுநாள் பாத்தீங்கன்னா மதியானம் 2:23க்கு ஸ்கூல்ல மெசேஜ் வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணணும், நாளைக்கே வாங்க ஸ்கூலுக்கு அப்படின்னு. நான் அதை பார்த்துட்டு என்னுடைய அம்மா கிட்ட என்ன சொன்னேன், நைட்டு கிளம்புறமா, கிளம்பி நாளைக்கு காலையில் சென்னை போயிட்டு ரெடி ஆயிட்டு உடனே ஸ்கூலுக்கு போறேன் அப்படின்னு. இல்லப்பா நீ 10th முடிச்சா உனக்கு பெரிய ஆள்லாம் இல்ல, நைட் தான் டிராவல் பண்ணவனா, மதியானமே இப்ப கிளம்பி நைட்டுக்குள்ள சென்னை போயிட்டு நாளைக்கு ஸ்கூலுக்கு போ. 2:30 கரெக்டா பை லக் SRM டிரான்ஸ்போர்ட் ஸ்கானியாவே இருந்தது. ஃபர்ஸ்ட் பஸ்ல வெளியூருக்கு டிராவல் பண்ண ஆரம்பிச்சது அந்த ஜேர்னி தான் ஃபர்ஸ்ட் டைம். சீட் வந்து 4 சீட் அவைலபிளா இருந்தாலும் புக் பண்றதுக்கு லைட்டா பயம் இருந்தது. என்னுடைய ரெசிடென்ஸ்ல இருந்து அவங்க போட்டிருக்க போர்டிங் பாயிண்ட் போறதுக்கு 20 நிமிஷத்துக்கு மேல ஆகும் பைக்ல போனாலே. கும்பகோணம்ல இருக்கவங்களுக்கு தெரியும், தனம் லாஞ்சுக்கு ஆப்போசிட்ல சுப்ரீம் டிராவல்ஸ் அப்படின்ற டிராவல்ஸ் ஏஜென்ட்டுடைய ஆபீஸ்ல தான் போர்டிங் பாயிண்ட். நான் என்ன பண்ண, உடனே அந்த ஆபீஸ்க்கு போன் அடிச்சு வரதுக்கு 20 மினிட்ஸ் ஆகும், அதுக்குள்ள பஸ் போயிடுமா அப்படின்னு. பஸ் வந்து தஞ்சாவூர்ல 1:30 கிளம்பிச்சு. இப்ப வந்து ஒரு 1/2 hour டிலேவா தான் வந்துட்டு இருக்கு, நீங்க வந்தா கரெக்டா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் ரெட் பஸ்ல பார்த்தப்ப டிக்கெட் ரேட் 560 ரூபா போட்டிருந்தாங்க. நேர்ல வந்து புக் பண்ணிக்கிட்டான் கேஷ் கொடுத்து அப்படின்னு. ஓகேனாங்க. டிக்கெட் ரேட் எவ்வளவு நான் பட்டுன்னு கேட்டேன் போன்ல. 520 ரூபா தான் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் நேர்ல போய் 2:40 கரெக்டா என்னுடைய ரிலேட்டிவ் ஒருத்தவங்க கொண்டு போய் கரெக்டா பைக்ல விட்டாங்க. உண்மையாலே ஒரு நல்ல அட்மாஸ்பியரா தான் இருந்தது. 2:50க்கு நம்ம தலைவன் என்ட்ரி கொடுத்தான் உள்ள. தஞ்சாவூருடைய ஃபேமஸான பிக் டெம்பிள் போட்டோவை ஸ்டிக்கரிங் பண்ணி வச்சிருந்தாங்க. 5 ஸ்டிக்கரிங் வேரியன்ட்ஸ் இருக்கு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா வேளாங்கண்ணிக்கு அன்னை மாதா, திருவாண்டரம்க்கு கேரளாஸ் காட்ஸ் ஓன் கண்ட்ரின்னு போட்டு கதகளி ஸ்டிக்கர் ஒட்டிருப்பாங்க. மதுரைக்கு காளையோட ஸ்டிக்கர் போட்டு வீரதமிழன் போட்டிருப்பாங்க. தூத்துக்குடிக்கு பனிமய மாதா, திருச்செந்தூருக்கு முருகன் கோயிலுடைய ஸ்டிக்கர் ஒட்டிருப்பாங்க. பஸ் வந்துருச்சு அப்படின்னா இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ஷூட் பண்ணுவோம். பட் அப்ப வந்து நான் 10th தான் படிச்சேன் அப்படின்னு என் வீட்டுல போன் தான் வாங்கி தர்றேன் எனக்கு. சபரிஷ் டிராவல், சபரிஷ் பிரதர் அண்ட் அத்வைத் சிவராம் SRM ஸ்கானியால போயிருந்தப்ப எடுத்த அந்த ஷார்ட்ஸ் வந்து நான் உங்களுக்கு இதுல காட்டுறேன். தூத்துக்குடி ஸ்டிக்கர் ஒட்டின ஸ்கானியால வந்து அவங்க போயிருப்பாங்க. மாப்பிள்ள இவர் தான், போட்டிருக்க ட்ரெஸ் மட்டும் வேற, அந்த மாதிரி தான். பஸ் அதுதான், வெளியில விட்டுருக்க ஸ்டிக்கர் மட்டும் வேற.
எல்லா லக்கேஜும் ஏத்தி முடிச்சு ஒரு சில பார்சல் எல்லாமும் கீழே பூட்ல வச்சதுக்கு அப்புறம் ஹாஃப் அன் அவர் டிலேயோட 3 மணிக்கு கிளம்பினாங்க. கும்பகோணம்ல அது ஒன்னே மட்டும் தான் போர்டிங் பாயிண்ட். ஆக்சுவலா சீட் நம்பர் 36 இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. இன்டீரியர் பாத்தீங்கன்னா அட்டகாசமா இருந்தது. என்னதான் 1:30க்கு தஞ்சாவூர்ல எடுத்திருந்தாலும் 2:45க்கு பஸ் வந்ததுக்கு அப்புறமும் ரூம் ஃப்ரெஷ்னர் ஸ்மெல் வந்து செம்மையா அடிச்சுட்டே இருந்தது. ப்ளூ கலர் சீட்ஸ், ப்ளூ கலர் கர்டன், கேங் பாத் மேட்டும் அதே கலர்ல கொடுத்திருந்தாங்க. உண்மையாக செம்மையா இருந்தது. ஸ்கானியா பத்தி உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மல்டி ஆக்சல் பஸ்ஸஸ்ல ஃபர்ஸ்ட் அந்த பேகேஜ் ஸ்டாண்டர்ட் ஸ்ட்ரிப் டைப் லைட்டிங்ஸ் வச்சு எடுத்து வந்தவங்க இவங்க தான். ஃபர்ஸ்ட் நம்ம கண்ணில் மாட்டின ஃபெசிலிட்டி வந்து ஸ்நாக்ஸ் அண்ட் வாட்டர் பாட்டில் தான். முன்னாடி அந்த நியூஸ் பேப்பர் ஹோல்டர்ல பிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. வேர்க்கடலை பர்ஃபி, உப்பு கடலை, குட்டி குட் டே பிஸ்கெட், 500 ml வாட்டர் பாட்டில் கொடுத்திருந்தாங்க. பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா SRM டிரான்ஸ்போர்ட்ஸ் ஸ்டிக்கரிங் போட்டு செம்மையா இருந்துச்சு. கீழே விண்டோ சைடு இருக்கிறவங்களுடைய கால் கிட்ட ஒரு சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்திருந்தாங்க. அவங்க போட்டு பார்த்தாங்க, ஒர்க் ஆச்சு. சேஃப்டி பர்பசஸ்க்கு ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர், ஒவ்வொரு விண்டோ சீட்லயுமே ஹேமர் கொடுத்திருந்தாங்க. முன்னாடி இருக்கிற சீட்ல ஒரு வாட்டர் பாட்டில் ஹோல்டர், நியூஸ் பேப்பர் ஹோல்டர் கொடுத்திருந்தாங்க. கீழே வந்து ஃபுட் ரெஸ்ட் கொடுத்திருந்தாங்க. சீட்டோடைய ரிக்ளைனிங் பொசிஷன் பாத்தீங்கன்னா கொஞ்சம் காம்பாக்டா இருந்தது வால்வோ கம்பேர் பண்ணும்போது. காஃப் சப்போர்ட்டும் கொடுத்திருந்தாங்க. மேல வந்து பாத்தீங்கன்னா 2 ஏசி வென்ஸ் கொடுத்திருந்தாங்க. அப்புறம் 2 ரீடிங் லைட், டே டைம்னால ஆனா ஆஃப் பண்ணி தான் வச்சிருந்தாங்க. ஒரு ஸ்பீக்கர் கொடுத்திருந்தாங்க. ஆண்டவன் கெட்டதை மூவி ஸ்கானியா தான் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். மொத்தம் 3 டிவி இருக்கும். டே டைமுக்கு ஏசி நல்லா தான் மெயின்டைன் பண்ணாங்க. 22 to 23 டிகிரி டெம்பரேச்சர் போட்டு மெயின்டைன் பண்ணாங்க. பிளாங்கெட்ஸ் மட்டும் தரல, ஒன்லி ஃபார் நைட் டைம் அப்படின்ட்டாங்க. அப்படியே ஜேர்னி ஸ்மூத்தா கண்டினியூ ஆச்சு. திருப்பனந்தாள், டிராபிக் ஆகிற அணக்கரை பிரிட்ஜ், சோழபுரம், சேத்தியாத்தோப்பு, வடலூர், பண்ருட்டி, அப்படியே போய் விக்கிரவாண்டியில 5:40க்கு டீ பிரேக்காக நம்ம வீடு வசந்த பவன்ல நிப்பாட்டினாங்க. ஒரே ஒரு டம்ளர் டீ 45 rupees. ரெஸ்ட் ஆஃப் உடைய ஹைஜீன் பாத்தீங்கன்னா உண்மையா செம்மையா இருந்தது நண்பாஸ். ஒரு 15 minutes நிப்பாட்டினாங்க. அங்க பஸ் பத்தி ஒரு டிஸ்கிரிப்ஷன் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். SRM டிரான்ஸ்போர்ட்ஸ் உடைய ஸ்கானியா மல்டி ஆக்சில் ஏசி ஹைடெக் பஸ், 14.5 meter லென்த். 2 சீட் வந்து மொத்தம் அது 53 members வித் காஃப் சப்போர்ட். ஏன் ஒரு சீட் வந்து அவாய்ட் பண்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா பைலட்டுக்கு பிளாக் பண்ணி வச்சிருந்தாங்க. அது லாஸ்ட்ல இருக்கிற 5 சீட் வந்து வித்தவுட் காஃப் சப்போர்ட். ரிக்ளைனிங் பொசிஷன் பாத்தீங்கன்னா லாஸ்ட் சீட் கொஞ்சம் கம்மியா தான் இருந்தது. டே நைட் சர்வீஸ் மத்தியானம் 1:30க்கு தஞ்சாவூர், 2:30 கும்பகோணம், நைட் 8:15க்கு கோயம்பேடு, நைட் 10:30 கோயம்பேடு எடுத்து காலைல 5 o'clock கும்பகோணம், 6 o'clock தஞ்சாவூர். கேபின் ரைடு தான். அண்ணன் கிட்ட கேட்டேன், அண்ணா சும்மா இருந்தா கொஞ்ச நேரம் உட்காந்து வேடிக்கை பாத்துக்கிறேன், தாராளமா பாத்துக்கோங்க. பைலட் அண்ணனுடைய நேம் வந்து சுதாகர் அண்ணா. சேசிங்னா சும்மா வெறித்தனமா இருந்து கான்ஸ்டன்டா 100 to 110. இன்னொரு பைலட் அண்ணனும் இருந்தாங்க. அவங்க வந்து ரிட்டர்ன் நைட் ஓட்டுறதுக்காக ஃபுல்லா தூங்கிட்டு வந்தாங்க அந்த சீட்ல. லாஸ்ட் 5 சீட்ஸை கட் பண்ணிட்டு அது ஒரு பெட் மாதிரி வச்சு அவங்க தூங்குறதுக்கு வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். ஏன்னா ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா அந்த செமி ஸ்லீப்பர் பொசிஷன்ல தான் அந்த அண்ணன் தூங்கிட்டே வந்தாங்க. பாக்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது, பாவமாவும் இருந்தது ரொம்ப. மதுராந்தகம் தாண்டி உள்ள வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன். லைட் ஆஃப் பண்ணிட்டு படம் ப்ளே பண்றது நிப்பாட்டாங்க. மண்டலூர் வந்து கரெக்டா பாத்தீங்கன்னா 7:40க்கு வந்தாங்க. பிரிட்ஜ் ஒர்க் நடக்குது. அந்த டிராபிக்ல சிக்கினதான் அப்படியே சிக்கி தாம்பரம்கே 8:15 தான் வந்தது. கோயம்பேடுக்கு அட் லாஸ்ட் 9:30 கொண்டு போய் விட்டாங்க. 1 hour 15 minutes டிலே ஆச்சு. தயவு செஞ்சு இறங்கும் போது பைலட் அண்ணனுக்கு ஒரு தேங்க்ஸ்னா அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு இறங்குங்க. என்னோட ராசியா என்னன்னு தெரியல. அந்த ஒரு தடவை ஸ்கானியால டிராவல் பண்ண, அதுக்கப்புறம் சுத்தமா இன்னி வரைக்கும் ஸ்கானியால டிராவலே பண்ணல. நானு ஸ்நாக்ஸ் வந்து நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அந்த நியூஸ் பேப்பர் ஹோல்டரே வச்சுட்டு தயவு செஞ்சு கீழே கொட்டுறது, கேங் பாத்த கொட்டுறது அந்த மாதிரி தான் பண்ணாதீங்க. அட்டெண்டர் ஆனாங்க படுற கஷ்டம் வந்து அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். 10:30க்கு நைட் சர்வீஸ் வேற இது பண்ணி ஆகணும். அப்ப அந்த 1 hour அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு கிளீன் பண்றாங்க அப்படின்றத புரிஞ்சு செயல்படுங்க தயவு செஞ்சு. இனிமேட்டு 9:40க்கு தண்டையார்பேட்டைக்கான பஸ் வந்தது. 159B. செம்ம கூட்டம். நான் கொஞ்சம் ஃபுட்போர்ட்ல தான் நின்றுட்டு வந்தேன். பக்கத்துல ஒருத்தர் போன் பேசிட்டு வந்தாரு. அதான் கும்பகோணம்ல இருந்து வந்தேன் அப்படின்னு. அவர் பேசி முடிச்சோன்னு கேட்டேன், என்ன பஸ்ல சார் வந்தீங்க அப்படின்னு. TNSTCல தான் தம்பி வந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. செம்ம ஷாக்கிங்கா இருந்தது. 3:45க்கு எடுத்து 9:30க்கு ரீச் ஆயிட்டாங்களாம். பெருங்கலத்தூர்ல சிட்டி உள்ள வராம அவுட்டர் போர் டோல்கேட் வழியா வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. எனக்கு SRM டிரான்ஸ்போர்ட்ஸ்க்கு அப்ப வந்து என்ன ஒரு சஜஷன் கொடுக்க தோணுச்சு அப்படின்னா, வேன் பிக்கப் வச்சிருக்காங்க. அதனால சிட்டி உள்ள இருக்கிற பேசஞ்சர்ஸ்க்கு வந்து ஒண்ணு அவங்க பெருங்காலத்தூர்ல இறக்கி வேன்ல மாத்தி விட்டுறோம், இல்ல கோயம்பேடு வரைக்கும் வந்து கோயம்பேடுல இருந்து வேன் பிக்கப்பா மாத்தி விட்டா நல்லா இருக்கும் அப்படின்றதான் என்னுடைய சஜஷன். எங்க ஊருக்கு கடைசியில பாத்தீங்கன்னா இப்ப சர்வீஸே கட் பண்ணிட்டாங்க. முன்னாடிதான் வந்து பாத்தீங்கன்னா சொன்ன மாதிரி அந்த ஸ்டிக்கர் ஒட்டின பஸ் அந்த ஊருக்கு கரெக்டா போகும். இன்ஃபேக்ட் நம்ம சபரிஷ் பிரதர் டிராவல் பண்ண ஸ்கானியா அந்த தூத்துக்குடி தேவரி வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து தூத்துக்குடிக்கு போல கோயம்புத்தூருக்கு அந்த தூத்துக்குடி தேவரி அனுப்பிச்சு விட்டுருக்காங்க. இப்ப வந்து ரேட்டிங் அநியாயத்துக்கு குறைஞ்சிட்டாங்க. ஓவராலா பாத்தீங்கன்னா இந்த ஜேர்னி வந்து செம்மையா இருந்தது. 520 ரூபாய்க்கு ஒர்த்னா ஒர்த் தான். எல்லா ஃபெசிலிட்டியும் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணலாம். உங்க பேரண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் தெரிஞ்சவங்க எல்லாரும் பார்க்கணும், நீங்க ஷேர் பண்ணலாம். விருப்பம் இருந்தாக்க இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். அண்ட் மேலும் வீடியோக்கே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிட்டு நீங்க நான் அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.